ஆண்டவரின் ஆவியின் மேலே, ஏனெனில் அவர் அபிஷேகம் செய்துள்ளார். இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்து நம் நோயிலிருந்தும், சாபங்களிலிருந்தும், வேதனைகளிலிருந்தும், கடன் தொல்லைகளிலிருந்தும் விடுதலையாகி விடுதலையின் மக்களாய் வாழ்வோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம் எவ்வாறு எரேமியா இறைவாக்கினர் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்பதையும், இறை வாக்கை எவ்வாறு அவர் எடுத்துரைப்பார் என்பதையும் விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், கடவுளின் வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்தால் நாம் விடுதலையின் மக்களாக, கடவுளின் மக்களாக வாழ்வோம் என்பதையும், நல்ல விதைகளாக நாம் இந்த உலகத்திலே விதைக்கப்பட்டு ஆண்டவரின் அருளால் அவருடைய வார்த்தைகளை கேட்கிறோம், அதன்படி நடப்போம். நாம் நல்ல பலன் தந்து மகிழ்ச்சியாக வாழ்வோம். நம் வார்த்தைகளை நாம் சரிபடுத்தி கடவுளின் மக்களாக வாழும் பொழுது கடவுள் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். நம்மை தேர்ந்தெடுத்த இறைவன், நமக்கு உரு கொடுத்த இறைவன் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். நம்புவோம், வாழ்வோம். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிப்போம். ஆண்டவரே, எங்களிடத்தில் யாரெல்லாம் ஜெபத்தை கேட்டார்களோ, யாருக்கெல்லாம் நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று வாக்கு கொடுத்திருக்கிறோமோ அவர்களையெல்லாம் உம் பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். குறிப்பாக வேலை வாய்ப்பிற்காக தேடுகிற மக்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரை நோக்கி நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. புனிதரின் பாதையிலே புனித அப்போலினரிஸ், இவர் ஒரு ஆயராக செயல்பட்டார். கிறிஸ்துவைப் போல நல்ல ஆயனாக இருந்தார். கிறிஸ்துவிற்காகவும் திரு அவைக்காகவும் கொல்லப்பட்டார்.